ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் ஒரு கசாயம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்துடலாம். சீரகம் அரை ஸ்பூன், மிளகு 10லிருந்து 12 மிளகு எடுத்துக்கோங்க. இஞ்சி சின்ன சைஸ் எடுத்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். துளசி இலை பார்த்திங்கன்னா ஒரு 15லிருந்து 20 இலை எடுத்துக்கலாம். அடுத்து கற்பூரவள்ளி இலை 2, அதே குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் ஒரு இலை மட்டும் போட்டிங்கன்னா போதும். வெத்தலை ஒரு சின்ன சைஸ் வெத்தலை 1 எடுத்திருக்கேன். இதுதான் இதுக்கு தேவையான பொருள். இந்த கசாயம் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பவுலில் 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி அது கொதிச்சிட்ருக்கு. அடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்க பொருள் எல்லாத்தையுமே நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். இஞ்சி நீங்கள் தட்டி போடுறதுனாலும் போட்டுக்கலாம், இல்லைனாலும் நீங்கள் அப்படியே சேர்த்திக்கோங்க. மஞ்சள் எதுக்காக சேர்த்துறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது கிருமிகளை அழிக்கக்கூடிய தன்மை அதுக்கு இருக்குது. ஸோ அதனால தான் நம்ம மஞ்சள் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். 1 கிளாஸ் அளவுலேருந்து 1/2 கிளாஸ் அளவுக்கு நம்மளுக்கு தண்ணி நல்லா கொதித்து சுண்டி வரணும். அப்போ தான் அதோட எசன்ஸ் எல்லாம் உள்ளே இறங்கும். இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா எல்லாமே காரமான பொருள் தான். வெத்தலை, துளசி, கற்பூரவள்ளி, குருமிளகு எல்லாமே நம்ம காரமாக இருக்க பொருள் தான் சேர்த்திருக்கோம். இது நீங்கள் மார்னிங் வெறும் வயிற்றில் குடிக்கணும் காலையில். அப்போ தான் இது நல்லா ஒரு பலன் தரும். இது சளி பிடிச்சதுன்னா நீங்கள் இதையே வாரத்துக்கு ஒரு 3 தடவையாவது எடுத்துக்கோங்க. உங்களுக்கு டக்குன்னு சளி ரெடி ஆகிடும். அதே சமயம் இது அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கனாலும் வயிறெல்லாம் புண்ணாயிரும். ஸோ உங்களோட ஹெல்த் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து இதை எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. 1/2 கிளாஸ் அளவுக்கு வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம ஃபில்டர் பண்ணி ஒரு கிளாஸில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ நம்மளுக்கு கசாயம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஓகே, இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய், தேங்க்யூ. ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, ப்ரிவென்ஷன் இஸ் பெட்டர் தேன் கியூர். வருமுன் காப்பதே சிறந்ததுங்கிற மாதிரி நம்ம மழைக்காலம் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னாலே இந்த மாதிரி ட்ரிங்க் எல்லாம் எடுத்துக்கலாம். அது ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது தான். தேங்க்யூ.